Are you ready? Yes. Let's go. Let's do it. Julep, pop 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 julep, pop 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 julep, pop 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 pop. Hello guys, நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான எபிசோட். ஸோ ஒன் ஆஃப் மை ஃபேவரட் திங்ஸ் இன் லைஃப் இஸ் கார். நான் வந்து அதிகமான நேரம் காரை பற்றி நினச்சிட்டு இருப்பேன். ஸோ ஐம் கோன் ஷோ யூ அரவுண்ட் மை கார் டுடே. ஸோ என்னோடய கார் பார்த்தீங்கன்னாக்கா இட்ஸ் அ RAM Rebel 2022 மாடல். ஸோ இதுக்கோட பவரு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெரி இம்ப்ரெசிவான வண்டி இது. 5.7 லிட்டர் இன்ஜின். உங்களோட பவர், டார்க்கு இது எல்லாம் நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாவது இது ப்ராக்டிக்கலான காரான்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஸோ எதுக்கு இந்த எபிசோட் பண்ணுறோம்டா, நம்ம அடுத்த வாரம் இந்த வண்டியை டெசர்ட்டுக்கு எடுத்து போகிறோம். ஸோ இந்த வண்டியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, எப்படி எவ்வளோ கேப்பபிள், இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்ட்டு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ வெரி வெரி ஸ்ட்ராங் காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 டன் வரும், அதாவது 3500 கிலோ. ஸோ எதுக்கு இவ்வளோ வெயிட்னாக்கா, இது நீங்கள் பம்பர்லேருந்து பார்த்தாலும் இல்லை என்ன சைடு பார்த்தாலும் எல்லாமே மெட்டலுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டலு. நீங்கள் சைட் ஸ்டெப்ஸ்லேருந்து என்னென்ன இது விஷயங்கள் இருக்கோ எல்லாமே ஃபுல்லாக மெட்டலு. நீங்கள் பின்னாடி பம்பர் வரைக்கும் நீங்கள் பார்த்தாலும் இது ஃபுல்லாக மெட்டல் தான். இப்போ என்னென்னா இதோட ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பின்னாடி ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபீச்சர்ஸ் டு ஹேவ் பிக்கப் ட்ரக்னாக்கா இது நம்ம ஊரில் லோடு வண்டின்னு சொல்லலாம்க்கா. ஆனால் நிறைய ஸ்பேஸுங்க. யூ கேன் மூவ் அ ஹவுஸ், அப்படி வீடு மாறணுமோ இல்லை உங்களுக்கு கார்கோ அனுப்பணுமோ எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இது பண்ணலாம். இதில் எப்படி ஏறணுன்னா கொஞ்சம் ரொம்ப ஈஸியான விஷயம் தாங்க. சும்மா அப்படி ஜம்ப் பண்ணிவிட்டு அப்புறம் இது திறந்தாக்கா நீங்கள் ஃபுல்லாக 3 ஃபோல்டு வரும். இது அப்படியே நீங்கள் 3 தடவை நீங்கள் செஞ்சிங்கன்னா அப்படி ஃபுல் ஸ்பேஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ என்னென்ன உங்களுக்கு இது பண்ணுமோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நாங்கள் கேம்பிங்லாம் போனோம்னாக்கா இது நாங்கள் திறந்துட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக நாங்கள் டென்ட்டு, அதாவது நம்ம வீடாக நம்ம மாற்றிடுவோம். பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஓகே, இந்த வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 8 சிலிண்டர், அதாவது V8ன்னு சொல்லுவோம் இந்த வண்டியை. அதோடய பவர், எவ்வளோ டார்க், இதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க நான் வந்து இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்திங்களா, பேட்ரியிலேருந்து V8 இன்ஜின் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது இன்டர்கூலர், இது எப்படின்னாக்கா காற்று இன்ஜின் உள்ளார தள்ளுறது எல்லாமே நம்ம பார்ப்போம். இந்த இன்ஜின் ஆக்சுவலி நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ கைஸ், நீங்கள் பவர் அவுட்புட்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 400 bhp வரும். அண்ட் ஆல்சோ 550 pound-feet ஆஃப் டார்க். நீங்கள் ஆக்சிலேட் அழுத்தோடனே யூ வில் கெட் இட் ஆல் அட் யுவர் டிஸ்போசல் இம்மீடியட்லி விதவுட் எனி லேக். ஓகே கைஸ், இந்த வண்டி இன்டீரியர்னு நம்ம பார்த்தோம்னாக்கா பல விஷயங்கள் இது வண்டி உள்ளார இருக்குது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இது ரொம்ப ஸ்பேஷியஸ் வண்டிங்க. நம்ம வந்து ஒரு சிஸ்டமும் இதில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இன்ஃபர்டெயின்மெண்ட்னு பார்த்தோம்னா எல்லாமே இதில் இருக்குது. மெயின் உங்களுக்கு தேவைப்படுறது எனிவேஸ் வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு இல்லை ஆப்பிள் கார்ப்ளே தான் தேவைப்படும். அது எல்லாமே உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்க்க போனாக்கா ஏசி கண்ட்ரோல்ஸு, உங்களுக்கு ஏசியை கூட ஆக்கணுமா இல்லை குறைக்கணுமா, ஆஃப் பண்ணுமா, மேக்ஸ் ஏசி, காலுக்கு ஏசி எல்லாமே உங்களுக்கு இங்கேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டெம்பரேச்சர் கண்ட்ரோல் எல்லாமே இங்கே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இங்கே அழுத்துனாங்கட்டாக்கா இதான் உங்களோட ஆப்பிள் கார்ப்ளே. நீங்கள் ஒயரு எதுவும் கனெக்ட் பண்ண தேவையில்ல. ஸோ எல்லா உங்களோட ஆப்ஸு எல்லாம் இங்கேயே வந்துடும். நீங்கள் மேப்ஸு எல்லாம் நீங்கள் இங்கேயே பார்த்துக்கலாம். இதாங்க ஸ்டேரிங் வீல். ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஜப்பனீஸ் காரோட இல்லை நம்ம ஊர் காரோட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எதுவுமே இது அமெரிக்கன் கார். நீங்கள் ஸ்பீடோமீட்டர்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் இங்கேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஜின் டெம்பரேச்சர்லேருந்து எவ்வளோ ஃபியூல் எக்கானமி,
இல்லை எவ்வளோ ட்ரிப்பு எல்லாமே காமிச்சிடும். ரெண்டாவது இதில் இது சூப்பரான விஷயம் என்னண்டாக்கா, இன்ஜினில் எவ்வளோ டெம்பரேச்சர் எல்லாமே காமிக்கும். இப்போ கூலண்ட் டெம்ப், டிரான்ஸ்மிஷன் டெம்பரேச்சர், ஆயில் டெம்பரேச்சர், ஆயில் ப்ரெஷர், வெஹிக்கிள் இன்ஃபோ எவ்வளோ நேரம் இது ஓடி இருக்குது, இல்லை வந்து எவ்வளோ காற்று, டயரில் காற்று எவ்வளோ இருக்குது, எல்லாமே உங்களுக்கு சூப்பராக தெரியும். அங்கே போனோம்னாக்கா லைட் எப்படி சுவிட்ச் ஆன் பண்ணுறது, இது யூஸ்வலி நம்ம ஜப்பனீஸ் காரில் இதில் நம்ம திருவி நம்ம லைட்டு போடுவோம். ஆனால் இங்கே வந்து வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பட்டனை இப்படி திருவினாக்கா ஆட்டோவில் வச்சுன்னா நைட் ஆகுனா தானாலே சுவிட்ச் ஆன் ஆகிக்கும், சுவிட்ச் ஆஃப் ஆகிக்கும். நீங்கள் மிட் கான்சோல் பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக இருக்கும் இந்த வண்டியில் ஆக்சுவலி. ஸோ இதுலேயே நீங்கள் ரெண்டு மாதிரியான இங்கே வந்து இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வேணுனாக்கா உங்களுக்கு நிறையாவே ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டாவது இதையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே என்னென்ன தேவைப்படுதோ உங்களுக்கு எல்லா விஷயமும் இங்கேயே நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டாவது இங்கே நிறையா மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ்லாம் நீங்கள் இன்ஜினியராக இருந்தால் உங்களுக்கு அதையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப கூலான ஈஸ்டர் எக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரிட்டி கூல். ஓகே, நம்ம ரேர் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ வெரி ஸ்பேஷியஸுங்க. ஸோ நிறைய சூப்பர் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. தாராளமாக 4 பேர் இங்கே பின்னாடி உட்காரலாம். அது இல்லாமல் இந்த சீட்டையும் நம்ம மடக்கிடலாம். வேண்டாக்கா மடக்கிட்டோண்டா யூ ஹாவ் அ லாட் ஆஃப் கார்கோ ஸ்பேஸ். இது இல்லாமல் அனதர் கூல் ஃபீச்சர்ஸ், நீங்கள் கார்பெட்டை தூக்குனா இங்கே வந்து ஒரு பாக்ஸும் இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஐஸ் பொட்டி இல்லை நீங்கள் கூலாக ட்ரிங்க்ஸ் வைக்கினாக்கா இங்கே வச்சுக்கலாம். இல்லை ஸ்டோரேஜாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், விச் இஸ் சூப்பர் கூல். ரெண்டாவது இதில் ட்ரைனேஜுக்கு சொல்யூஷனும் இருக்குது. நீங்கள் ஐஸ் கட்டி அப்படி பக்கெட் மாதிரி இருக்கும், அதை அப்படியே நீங்கள் எடுத்து நீங்கள் வெளியில் தூக்கி வீசிடலாம். ஸோ இங்கே நீங்கள் வென்ஸும் பார்த்தாக்கா ஏசிலேருந்து உங்களுக்கு சார்ஜ் போடுற இடம், யூஎஸ்பி-C, USB-A, எல்லா போர்ட்ஸ், உங்களுக்கு தேவையான போர்ட்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பின்னாடி சீட்டில் பார்த்தாக்கா நான் ஒரு 5'11" இருப்பேன். ஸோ என்னோடய ஹெட் ஸ்பேஸ் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ரெண்டாவது லெக் ஸ்பேஸும் நீங்கள் உங்கள் பெர்ஸ்பெக்டிவில் பார்க்கலாம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. நான் இது பண்ணி அட்லீஸ்ட்டு திங்ஸும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் 4 பீப்புளும் நீங்கள் பின்னாடி நீங்கள் தாராளமாக நீங்கள் உட்காரலாம். ஸோ கைஸ், நம்ம பீட்டர் அம்மாவுக்கு தமிழ் தெரியாது. ஸோ ஷி வில் ஸ்பீக் இன் இங்கிலீஷ். ஸோ மன்னிச்சு விட்ருங்க, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்காங்க. So guys, one of the reasons that we chose this car is how spacious it is and how comfortable it is, especially for a new family that's starting off. And as you can see, we have the Joey 360 car seat for our 6-month-old baby. Fun fact, like from the moment that we left the hospital after he was born, we had this seat and this is how he came home. It is a safety and regulation requirement in the UAE that children travel in car seats, mostly because their bodies are really fragile, and should an accident happen, the airbags will pop out and there's no chance the child could survive if the airbag does pop out. And so this is a car seat that all those requirements have been met. And as you can see, it's 360 because it can be turned around all the way. So as of now, as he is still 6 months, the regulated requirement is that he face backwards. Just so you know, again, in case of an accident, he's not going to fly off to the front of the car. And he'll be safely intact inside this seat. Alright guys, நம்ம இப்போ வந்து இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி நம்ம பேசினோம். ஆனால் இப்போ we're going to put it to a test. பொதுவாக நம்ம ஸ்போர்ட்ஸ் வண்டியில் தான் நம்ம 0 to 100 இல்லை எல்லாம் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம இந்த பிக்கப் 3.5 டன் ஆக்சுவலி, அதாவது 3500 kilograms பிக்கப்பை 0 to 100ல் எவ்வளோ வேகமாக எத்தனை நொடியில் போகுதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ let's check it out. Are you ready? Yes. Let's go. So guys, நாங்கள் கால்குலேட் பண்ணும்போது it came about 6.7 seconds. ஸோ கம்பெனி படி 6.5 seconds சொன்னாங்க. ஸோ it depends on temperature and all other factors. Alright guys, நம்ம இந்த காரை எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ துபாயில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஃபுல் ஆப்ஷன் ரேம் ரிபலுக்கு 2,50,000 dirhams ஆகுது. அதாவது நம்ம ஊர் காசுக்கு எனிவே பிட்வீன் 50 to 60 lakhs வரும். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியும் துபாயில் ஆக்சுவலி கார்ஸ் ஆர் ப்ரிட்டி அஃபோர்டபுள் அண்ட் சீப்னு. ஸோ நம்ம ஊரில் டேக்ஸு எல்லாம் பார்க்கும்போது ஃபாரின் கார்ஸுக்குன்னு
வந்து எஸ்பெஷலி டேக்ஸ் கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ உள்ளதுலேயே நீங்கள் பார்த்தாக்கா ஆல்மோஸ்ட் இது 80 lakhs அந்த மாதிரி ஊரில் இருக்கிறதுனா. ஆனால் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஊரில் இது வரைக்கும் வரல. ஃபோர்டு F-150 இதோட காம்படிஷன் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஸோ கைஸ், நீங்கள் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Until next time, it's bye from us.